உழவன் மதுரை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் விக்கி. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி பக்கத்துல கீழக்காக்காக்குளம் அப்படின்ற ஒரு கிராமத்துல இருக்கோம். இங்க என்னன்னு பாத்தீங்கன்னா காங்கிரேஜ் மாடுகள் வந்து ஒரு 20 மாடுகள் வச்சு அண்ணன் ஒருத்தவர் வந்து இந்த பால் பண்ணை வந்து நடத்திட்டு வர்றாரு. அவர் வந்து எப்படி இந்த பால் பண்ணை வந்து சக்சஸ்ஃபுல்லா நடத்துறாப்புல, எத்தனை மாடுகள் இருக்கு, கன்றுகள் எத்தனை இருக்கு, இந்த மாடை வந்து அண்ணன் வந்து எதுக்காக தேர்ந்தெடுத்தார், எல்லாத்தையும் வந்து இந்த வீடியோல பார்க்க போறோம், விரிவா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அண்ணா வணக்கம். என் பேர் தனசேகரன். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் அபிராமம் பக்கத்தில் காக்காவளம்ன்ற ஊரில் வந்து நாங்கள் இந்த பால் பண்ணையை வச்சுருக்கோம். சரிங்கண்ணே. எத்தனை வருஷமா அந்த பால் பண்ணையை வந்து நடத்திக்கிறீங்கண்ணே? சும்மா ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சுண்ணா. நீங்கள் பேசிக்காக என்ன படிச்சிருக்கீங்க, எங்கே வேலை பார்க்குறீங்கண்ணே இப்போ? நான் வந்து படித்தது வந்து பிஏ 12வது வரைக்கும் முடிச்சுட்டு அப்புறம் கரஸில் தான் பிஏ படித்தது. சரி சரி சரி. அதுக்கப்புறம் இங்கே வந்து வாய்ப்பு வசதி இல்லாதனால வெளிநாடு போனேன். அதுக்கப்புறம் பேசிக்காக நம்ம வந்து விவசாயி தான். அது சம்மந்தமாக நம்ம பண்ணுவோம் அப்படின்றதுனால தான் இதை தேர்ந்தெடுத்தேன். ஒரு லெவலுக்கு மேலே போனதுக்கப்புறம் சரி நம்ம இந்த வழியிலே போவோம் அப்படின்னு தான் அந்த பால் பண்ணையை தேர்ந்தெடுத்து. இதில் எப்படின்னா உங்களுக்கு ஆர்வம் வந்துச்சு? இல்லை நம்ம வீட்டில் வந்து ஏற்கனவே வந்து நாட்டு மாடுங்கள்லாம் நம்ம ஐயா அம்மாச்சிங்கெல்லாம் நிறையா வச்சு தந்தாங்க. இப்போ இடப்பட்ட காலத்தில் ஐயா அம்மாச்சி காலத்துக்கு அப்புறம் அதை கொஞ்சம் கால் விட்டுட்டோம், ஏன்னா பார்க்கறதுக்கு ஆள் இல்லாமல். இப்போ மறுபடியும் இப்போ நம்ம காலத்தில் மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கோம். சரிங்கண்ணே. ஐயா அம்மாச்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா புலிக்களம், காங்கேயம் இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. நீங்கள் காங்கிரேஜ் அது வடநாட்டு மாடுகளை தேர்ந்தெடுக்க காரணமானே? ஆமாம். இப்போ நம்ம என்னென்னா எதுக்காக தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னா, இப்போ புலிக்களம் அதெல்லாம் வந்து என்ன நாட்டு மாடுகளில் வந்து ஒரு ரொம்ப மிகச்சிறந்த மாடுகள். ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா பால் அளவு வந்து ரொம்ப குறைவு. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா நம்ம வந்து சரியான அந்த இணைச்சேர்க்கை பின்பற்றாதது தான். இன்பிரீடு நிறையா இருக்கும். இன்பிரீடுனா அதுங்களுக்குள்ளேயே சேர்ந்துக்கிறது. இப்போ இந்த வடமாடுகள் எப்படின்னா நம்ம காங்கேயம் இது எல்லாம் இதோட சேர்ந்தது தான். ஆனால் இது எதனால அந்த பால் வந்து 4 லிட்டரு ஒரு தேரத்துக்கு வந்து நல்ல மாடு கரைத்திறன் உள்ள மாடுனா 4 லிட்டரு மினிமம், மேக்சிமம் வந்து 5-6 கூட இருக்கும். அவங்க வந்து அந்த இன்பிரீடு வந்து கலக்க மாட்டாங்க. ஒரு காலை அப்படின்னா ஒரு பண்ணையில் வந்து ஒரு 3 வருஷம், அது எவ்வளோ உரிய காலை எவ்வளோ இதான காலை அப்படின்னாலும் 3 வருஷம். 3 வருஷத்துக்கு அப்புறம் அந்த காலையை வந்து இன்னொரு கொடுத்துட்டு வேற காலையை வாங்கிடுவாங்க, இல்லாட்டி காலையை மாற்றிக்கிடுவாங்க. ஆனால் நம்ம அப்படி இல்லை. ஒரு ஊருக்கே ஒரு காலை இருக்கு, அந்த ஒரு காலை கடைசி வரைக்கும் நம்ம வச்சுருப்போம் ரொம்ப பாசமாக. அது வந்து அதோட குட்டியோடையே அது சேர்றதுனால, அதோட கன்றோடு அது சேர்றதுல அந்த பாலோட அளவு வந்து குறைஞ்சிரும். அதனால் இப்போ நம்மளோட நாட்டு மாடுடைய அதிகபட்சம் பாலுடைய அளவே ஒரு தேரத்துக்கு வந்து ஒரு 1.5 லிட்ரு 2 லிட்ரு அந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ நம்ம வந்து கமர்ஷியலாக நிற்கணும் அப்படின்னா நம்ம அந்த மாடை வச்சு நிற்க முடியும். ஒரு 2 மாடை மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்னா அது தீவன செலவு இருக்குது, அதை பராமரிக்கணும், ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு ஆள் இருக்கணும். இப்போ இதையெல்லாம் கழிக்கிறப்போ வந்து அந்த 2 லிட்டர் பாலை வச்சு எதுவும் செய்ய முடியாது. அதுக்காக கமர்ஷியலாக நிற்கணும் அப்படின்றதுக்காக நம்ம இந்த மாடை வந்து தேர்ந்தெடுத்தோம். சரிண்ணே. உங்களுக்கு யார் சஜஷன் பண்ணால் நீங்கள் எங்கேயா பயிற்சி பண்ணீங்களா இந்த மாடை வளர்க்குறோம்னு சொல்லிட்டு? இல்லை, நான் ஆக்சுவலி இது நம்மளோட பிளான் வந்து இது வந்து ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடியான பிளான். அப்போ இடையில வந்து நம்ம ஆரம்பிக்கிறப்ப நம்மளுக்கு தண்ணி வசதி இல்லை. அப்போ அதை கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணோம். அப்போ மறுபடியும் இதுன்றப்போ வந்து இந்த மாடோட ஏகப்பட்ட அந்த கட்டுரைகள்லாம் படித்து சரி நம்ம மாடு அப்படின்ற இறங்குறப்போ வந்து கடைசியாக நமக்கு வந்து ஒரு 2-3 மாடு நம்ம இதில் வந்துச்சு. காங்கிரேஜ், கீர், சாகிவா, இந்த 3 மாடில் எதனாலும் ஒன்று அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்போ அந்த 3 மாடில் பார்க்குறப்போ வந்து இந்த மாடு வந்து இந்த காங்கிரேஜ் வந்து என்னென்னா மனுஷனோட பழகிறது வந்து ரொம்ப அன்னோனியமாக பழகும். சேம் லைக்கு நம்ம புலிக்குளம், காங்கேயம் அந்த மாதிரி. அதனால சரி இந்த மாடை தேர்ந்தெடுத்தோம். 2வது வந்து இதோட கொம்பு, அதோட வசீகரம், அதுக்காகவே இந்த மாடை நம்ம தேர்ந்தெடுத்தோம். சரிண்ணே. இப்போ எத்தனை மாடுகள் வந்து உங்கள் பண்ணையில் இருக்குண்ணே? இப்போ நம்மள்ட்ட வந்து 20 மாடுகள்கிட்ட இருக்குது. 20 மாடுகள், ஒரு காளை இருக்குது. சரிண்ணே. கண்டுகள் வந்து ஒரு 10 கண்டுகள்கிட்ட இருக்குது. ஆரம்பிக்கிற புதுசில் எத்தனை மாடுகள்ல இருந்து ஆரம்பிச்சிங்க, எத்தனை மாடுகள் எடுத்துகிட்டு வந்தீங்க, எப்படி போய் அங்கே போய் எடுத்தீங்க, அது மட்டும் சொல்லுங்கள். நம்ம ஆரம்பத்தில் வந்து ஒரு இதுக்காகவே ஒரு குழு இணைஞ்சோம். இந்த மாடு ஆர்வம் இருக்கவங்க பூரா அதன் மூலம் ஒரு குழு உருவாக்கி ஒருத்தவங்கள்ட்ட போய் அவங்க மூலம் நம்ம மாடு எடுத்தோம். நம்ம 1 மாடு 2 மாடு எடுக்கலை. ஏன்னா 1 மாடு 2 மாடு இங்கே எடுக்கிறப்போ வந்து அதோட செலவு வந்து அதிகம். நம்ம அங்கே போய் எடுத்து வர்றதுல வந்து மொத்தமாக ஒரு லோடு கொண்டு வர்றதுல வந்து நம்மளுக்கு விலையில் கொஞ்சம் சலுகை இருக்குது. அது மாதிரி எடுத்தோம். நம்ம முதல் தடவை போய் மாடு எடுத்தது வந்து
ராஜஸ்தான், குஜராத் இந்த 2 மாவட்ட பார்டர்ல வந்து ஒரு இடத்துல போய் மாடு எடுத்து வந்தோம். இப்போ வந்து தீவனம் வந்து நீங்க என்னென்ன பயிர் பண்ணிட்டு இருக்கீங்க, என்னென்ன அடர் தீவனம்னா போட்டுக்கிறீங்கண்ணே? நம்ம தீவன மேலாண்மை வந்து எப்படின்னா ரொம்ப எளிமையா இருக்கும். நம்ம பயிரிட்டு இருக்கிறதே வந்து கொஞ்சோண்டு தான் தீவன பயிர். இது சூப்பர் நெப்பியர் கொஞ்சம், ரெட் நெப்பியர் கொஞ்சம், கோஃபை அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்கோம். ஏன்னா நம்ம மாடுங்க எல்லாமே காலையில் ஒரு 9 மணிக்கு மேய்ச்சலுக்கு விட்டுருவோம், கொண்டு போயிடுவாங்க. சாயந்தரம் ஒரு 5 மணியை போல் தான் வீட்டுக்கு வரும். அப்போ நம்ம இடப்பட்ட நேரத்தில் ஒரு 5 மணியில் ஒரு 6 மணியை போல் கெட்டினதுக்கப்புறம் கொஞ்சம் கொடுப்போம். அதுதான். மற்றபடி தவிடு புண்ணாக்கு இதுக்கெல்லாம் வந்து காலையில் மாடை மேய்ச்சலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அங்கே கலக்கி வச்சுருவோம். அங்கே போய் குடிச்சிக்கிடுவாங்க. மறுபடியும் வீட்டுக்கு வர்றப்போ வந்து அதே மாதிரி கலக்கி வச்சுருவோம், வந்து குடிச்சிட்டு போவாங்க. சரிங்கண்ணா. ஆரம்பத்தில் இந்த மாடுகள் வந்து எடுத்துகிட்டு வரப்போ, அதுவும் நீங்கள் கிராமத்தில் இருக்கீங்க, ரொம்ப சிட்டியும் கிடையாது, இது வந்து கிராமம்தான். மக்கள் வந்து இந்த மாடுகளை வந்து எப்படி பார்த்தாங்க? நீங்கள் உங்களுக்கு தெரியும் இது நம்ம வீட்டுக்கிட்ட இருந்துச்சுன்னா கெத்தாக இருக்கும், மாடு நல்லா இருக்குது, கொம்பு தரமா அப்படின்ட்டு. மக்கள் எப்படி பயந்தாங்களா இல்லை வந்து ஏற்றுக்கிட்டாங்களாண்ணே? எதுவும் இது என்னென்னா, நாங்களுமே என்னென்னா நாங்கள் வந்து வீடியோ ஃபோட்டோஸ் அந்த மாதிரி பார்த்தது தான். நாங்கள் இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்லாம் எதுவும் தான் இல்லை. ரெண்டாவது நம்ம ஊர்லேயுமே இந்த ஏரியாலேயே வந்து இதுதான் முதல் தடவை மாடுங்க. எல்லாமே வந்து ஆச்சரியத்தோடு வந்து பார்ப்பாங்க. இப்போ வரைக்கும் இந்த ரோடை கிராஸ் பண்ணுறவங்க யாரெல்லாம் புதுசாக போகிறவங்க இந்த மாடை பார்த்தாங்க அப்படின்னா நின்று கேட்பாங்க, இது எங்கே உள்ள மாடு அப்படின்னு. சரிங்க. இந்த மாடுகளோட விலைகள், அதாவது சராசரியாக எவ்வளோ விலையிலேருந்து எவ்வளோ விலைக்குள்ளே வாங்கலாம்ண்ணே? லோக்கலில் இந்த மாடு பார்த்தீங்கன்னா இப்போ மாடுங்க இருக்குது ப்ரீடுக்கு தகுந்தபடி. இதுலேயே நீங்கள் சொல்லலாம், காங்கிரேஜ்லேயே வந்து ஏகப்பட்ட இது இருக்குது, வெரைட்டி இருக்குது. ஒரு சில இது வந்து பியூரிட்டி இருக்கும், ஆனால் வந்து பால் திறன் வந்து குறவாக இருக்கும். ஒரு சில இது வந்து கிராஸாக இருக்கும், நாட்டு மாடுகள்லேயே கிராஸாக இருக்கும். அதோட அந்த இது வந்து கொஞ்சம் விலை வந்து குறவாக இருக்கும். அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்ம இங்கே வந்து எடுக்கிறோம், லோக்கலில் ஒரு மாடு போய் தனியாக போய் எடுக்கிறோம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 75,000 ரூபாய் 80,000 ரூபாய் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே இது நம்ம நாட்டில் போய் மொத்தம் போய் எடுத்து வந்தோம் அப்படின்னா ஒரு மாட்டுக்கு நம்மளால் ஒரு 15,000 ரூபா சேவ் பண்ண முடியும். நாங்கள் அப்படி தான் போய் எடுத்து வந்தோம். அண்ணே, நீங்கள் வடநாட்டு போய் மாடுகள் எடுக்கையில் நிறைய ஸ்கேம் நடக்கும், அதாவது ஏமாற்றப்படலாம் நீங்கள், இல்லை காசை வந்து ஏமாற்றப்படலாம், அந்த மாதிரி எதுவும் அனுபவம் இருக்காங்க உங்களுக்கு? நம்மளுக்கு அந்த மாதிரியான அனுபவம் இல்லை, ஆனால் அதுக்கு வந்து 100% வாய்ப்புகள் இருக்குது. ஏமாற்றப்படுறதுக்கான வாய்ப்பு 100% வாய்ப்பு இருக்குது. சரி. ரெண்டாவது, அங்கேருந்து மாடு எடுத்துகிட்டு இங்கே வர்றப்போ வந்து இங்கே உள்ள முகவர்கள்லாம் சொல்லுவாங்க, அந்த பிரச்சனை இருக்குது, மாடை விட்டுருவாங்க, மாடை பிடிச்சிக்குவாங்க, விட மாட்டாங்க, எல்லாமே இருக்குது. ஆனால் நம்ம வந்து சரியான வழியில் போய் மாடு எடுத்தோம், சரியான ஆவணங்களோட எடுத்தோம் அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ நீங்கள் போய் அங்கே மாடுகள் வந்து சூஸ் பண்ணிட்டீங்க, அதாவது ஒரு ட்ரக்குக்கு எத்தனை மாடுகள் கொண்டு வருவாங்க, நீங்களும் அந்த ட்ரக்கில் பயணிக்கலாமா இல்லை நீங்கள் வீட்டுக்கு வந்துடலாமாண்ணே? ஆனால் முதல் தடவை நாங்கள் வந்து மாடு வந்து இங்கே வந்து தான் நாங்கள் ரிசீவ் பண்ணோம். நாங்கள் யாரும் போகல, ஃபோட்டோஸ் வீடியோஸை வச்சு தான் நாங்கள் செலக்ட் பண்ணிக்கிட்டோம். ஆனால் ரெண்டாவது தடவை எப்படின்னா, தம்பியே அங்கே போனார். அங்கே போய் அங்கே போய் மாடு செலக்ட் பண்ணி மறுபடியும் மாடோடையே அங்கேருந்து ட்ராவல் பண்ணோம். மாடோட போய் கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே அங்கேயே தங்கி மாடுங்களை போய் அதோட மந்தைகள் அதோட தொழுவுகளே போய் எடுத்து அதுக்கப்புறம் ஒரு நேரத்தில் சேர்த்து அங்கேருந்து இந்த மெடிக்கல் செக்அப், அந்த டாக்டர் சர்டிஃபிகேட் எல்லா ப்ரொசீஜரையும் முடித்து அங்கேருந்தே ஒரு வாரம் ட்ராவல், மாட்டோடைய ட்ராவல் வந்து கொண்டு வந்தோம். இந்த மாடை பிரத்யேகமாக வளர்க்குறதுனால என்னென்ன பிரச்சனைலாம் நீங்கள் சந்திச்சிருக்கீங்கண்ணே? பிரச்சனைகள்னால் வந்து முதல் தடவை வந்து எப்படின்னா, இந்த மாடு வந்து நாட்டு மாடு அப்படின்னா கொஞ்சம் மூர்க்கத்தனமாக இருக்கும். அது வந்து நாட்டு மாடுகளில் ஒரு குணம். இது வந்து என்னென்னா, முதல் தடவை வந்து நாங்கள் ஃபேஸ் பண்ணது என்னென்னா, இந்த மாடுங்க எப்படின்னா காங்கிரேஜ் அப்படின்னா அது வந்து கூட்டாக சேர்ந்து வந்து ஒருத்தவங்களை தாக்கும். முட்டுறது அப்படின்னா, இப்போ நம்ம மாடுலாம் முட்டுறது அப்படின்னா ஒரு மாடு வந்து முட்டும். காங்கிரேஜ் அப்படின்னா 2-3 மாடு சேர்ந்து தான் வந்து குத்த வரும். அந்த மாதிரியான பிரச்சனை இதெல்லாம். பால் பிச்சுறப்ப கொஞ்சம் உதைகிறது, முட்டை வருது, இந்த மாதிரியான பிரச்சனைகள். அதை தாண்டி வந்து எங்களுக்கு வந்து எப்படின்னா, முதல் தடவை நாங்கள் மாடு எடுத்து வர்றப்போ வந்து எப்படின்னா, இப்போ எப்படின்னா ஒரு மாடு இருக்கும், அந்த ஒரு மாடுக்கு ஒரு ஓனராக இருப்பார். அது வந்து ஒருத்தவங்களோட கைப்பட இருக்கும், மேய்ச்சலுக்குலாம் விட்டுருக்க மாட்டாங்க. அதை ஒரு நாட்களில் கட்டி தீனி வைப்பாங்க. ஒரு சில மாடு வந்து மானவாரியாக விட்டு அதை மேய்ச்சி விட்டு கொண்டு வருது. இப்போ இந்த 2 மாடுகளை வந்து ஒரு இடத்துல வைக்கணும். ஒரு மாடு வந்து இயற்கையாக போய் மேய்ஞ்சிட்டு வரணும், இன்னொரு மாடு வந்து கட்டிலே இருக்கணும். ஆனால் நம்மகிட்ட வந்து அதை 2ஐயும் வந்து ஒரே மாதிரி ட்ரெயின் அப் பண்ணணும்.
போய் வெளியில் போய் மேய்ஞ்சிட்டு வர்றது மாதிரி உடனக்குள்ளே தங்க வைக்கிற மாதிரி அப்போ வந்து கொஞ்சம் சிரமங்கள் எதிர்க்கும். அந்த மாடை பிடிச்சி கட்டுறது, மறுபடியும் அவுத்துறது, அந்த மாதிரியான சிரமங்களை சந்திச்சோம். அது நாளடைவில் பழகிடுச்சு. ரொம்ப சீக்கிரமாகவே நம்மள்கிட்ட பழகிடுச்சு, அடாப்ட் ஆயிடுச்சு. சரிண்ணே. வடநாட்டில் ஒரு கிளைமேட்டு, அதாவது தமிழ்நாட்டில் ஒரு கிளைமேட்டாக இருக்குது. அதை எப்படி நீங்கள் சமாளிக்கிறீங்க? என்னென்ன அதில் என்னென்ன பிரச்சனைலாம் வரும்ண்ணே? அதாவது எப்படின்னா அங்கேயுமே எப்படின்னா ஒரு 2-3 மாதம் எப்படின்னா குளிர் நம்மளை விட அதிகமான குளிராக இருக்கும். அதே மாதிரி அந்த வெயிலுக்கு வறட்சியான காலங்களில் நம்மளை விட அங்கே வந்து வெயில் அதிகமாக இருக்கும். இங்கே நம்மளுக்கு வந்து பெருசாக வந்து அதுக்குன்னு பிரத்யேகமாக ஃபேனோ அதுவோ எதுவும் பண்ணுறதில்ல. பனிக்காலங்களில் சும்மா அந்த செட்டில் கொஞ்சம் கட்டிக்கிறது, வெளியில் கொஞ்சம் கட்டிக்கிறது. மழை நேரத்தில் மட்டும் நலைய விடாமல் கொஞ்சம் செட்டில் உள்ளே கட்டிக்கிறது. அப்போ நம்ம வந்து இந்த காலில் வர்ற அந்த சேத்து புண்ணு இது எல்லாம் வர்றதை தவிர்க்கலாம். சரிங்க. இந்த மாடை தேர்ந்தெடுக்கல சராசரியாக நீங்கள் இந்த செட்டு எல்லாத்தையும் சேர்த்து எவ்வளோ நான் செலவு பண்ணியிருப்பீங்க? இப்போ இது வந்து நாங்கள் வந்து இது எங்களோட கனவு. இதை வந்து நாங்கள் வந்து ஒரு ஷார்ட்டாக இதுவும் பண்ணி தானல, எல்லாத்தையுமே நாங்கள் வந்து ஆழமாக போய் ஒரு ஒரு தொலைநோக்கு பார்வையோடு தான் செஞ்சுருக்கோம். அதனால் வந்து மாடு செலெக்ஷன்லேயுமே வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் செலவு பண்ணோம். மாட்டுக்கு சராசரியாக வந்து ஒரு 65,000 75,000 ரூபாய் நாங்கள் செலவு பண்ணோம் ஒரு மாட்டுக்கு. இதில் செட்டு இது எல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இது நிற்கிறது வந்து ஒரு சின்ன செட்டு. இந்த இடமும் கொஞ்சம் சின்ன இடம் தான். இது வந்து ஒரு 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 50,000 ரூபாய் பக்கத்தில் தான் செலவு பண்ணோம். ஆனால் நம்ம இப்போ வந்து நான் வந்து பெருசாக போட போகிறோம். ஒரு 100 மாடு 150 மாடு கட்டுற மாதிரியான ஒரு செட்டு போட போகிறோம். அண்ணா இப்போ பார்த்தீங்கன்னா 20 மாடு வச்சுருக்கீங்க. இதுக்குன்னு பிரத்யேகமாக காளை மாடுகள் வந்து எப்போ தேர்ந்தெடுத்தீங்க? எத்தனை பல்லுகள் தேர்ந்தெடுத்தீங்கன்னு? நம்ம பண்ண ஒரே ஒரு தவறு, நாங்கள் பண்ணையை ரன் பண்ணி இப்போ 1 வருஷத்துக்கு மேலே ஆகுது. நாங்கள் பண்ண ஒரே தவறு என்னன்னா காளையை வந்து கொஞ்சம் லேட்டாக சொன்னதான். நாங்கள் காளையை வந்து கரெக்டாக வந்து மாடு வந்த ஒரு 10 நாள்லேயே தேட ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் நம்மளுடைய ஒரு பேட் டைம் என்னென்னா காலை செலக்ட் பண்ணி அதுக்கப்புறம் லாக்டவுன் ஆகி கொரோனா லாக்டவுன் ஆகி காலை வந்து ஹரியானாவில் மாட்டிக்கிச்சு. கிட்டத்தட்ட 6 மாதம் அங்கேருந்து நம்ம காளையை கொண்டு வர முடியல. அதனால் நம்ம மாடுங்களுடைய அந்த செனை பிடிக்கிற இது வந்து தள்ளி போச்சு. நம்ம மாடுங்க வந்து செனை பிடிக்கிறது அந்த காலம் வந்து கொஞ்சம் தள்ளி போச்சு. ஏன்னா அந்த கால பிரச்சனை. நம்ம காலை வந்து செலக்ட் பண்ணி வாங்கி ஹரியானாவில் மாட்டிக்கிடுச்சு. அந்த கொரோனா காலத்தில் அங்கேருந்து இங்கே கொண்டு வர முடியல. அதனால் எல்லா மாடுகளுமே வந்து கொஞ்சம் தள்ளி போச்சு. ஒரு 3 மாதத்துலேருந்து 4 மாதம் தள்ளி போச்சு. அந்த ஒரு தவறு பண்ணிட்டோம். சரிங்கண்ணா. இந்த காளை மாடுகளுக்கு பிரத்யேகமாக என்னென்ன உணவுகள்லாம் கொடுக்குறீங்க? இந்த பருத்தி கொட்டை, பேரிச்சம்பழம் இந்த மாதிரி எதுவும் கொடுக்குறீங்களாண்ணே? அது வந்து என்ன எல்லாரும் செய்கிற ஒரு தவறு என்னன்னா, இந்த காளைக்கு வந்து கொஞ்சம் அதை கொஞ்சம் இதாக வச்சுக்கிறணும் அப்படின்றதுக்காக கடலை மிட்டாய், பேரிச்சம்பழம் அந்த மாதிரிலாம் இருந்துட்டாங்க. முடிஞ்ச வச்சு அதையெல்லாம் தவிர்க்கணும். காளைக்கு நம்ம பிரத்யேகமாக கொடுக்கணும்னு நினச்சோம்னா சும்மா இந்த பாசிப்பருப்புன்னு சொல்லுவாங்க, அந்த பச்சை பயிறு, அதை மட்டும் ஊற வச்சு கொஞ்சம் கொடுத்தாவே போதும். இயற்கையாகவே மாடு போய் மேய்கிறது, மறுபடியும் அது குடிக்கிற தண்ணிகளை குடிக்கிறது, அந்த மாதிரி வந்தாவே போதுமானது. சராசரியாக 20 மாட்டிலேருந்து ஒரு நாளைக்கு பால் வந்து எவ்வளோ எதிர்பார்க்கலாம்? நீங்கள் எவ்வளோக்கு வந்து 1 லிட்டர் எவ்வளோ கொடுத்துக்கிறீங்கன்னு? இப்போ நம்ம வந்து ஒரு லிட்ரு பால் வந்து 70 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அந்த 70 ரூபாயுமே எப்படின்னா ஒரு 10% வந்து எப்படின்னா நம்ம வந்து விவசாயம் சம்மந்தமான விஷயங்களுக்கு செலவழிக்கிறோம். அதை தாண்டியே செலவழிக்கிறோம். இருந்தாலும் நான் ஒரு அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10% அப்படின்னு சொல்கிறோம். எதுக்காக அப்படின்னா இந்த நாட்டு மாட்டு பால் அப்படின்றது வந்து பாமர மக்கள் சார்ந்தது. இது வந்து ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். சும்மா ஒரு 5 ரூபா 10 ரூபாயிலே கிடைக்கும். இன்றைக்கி வந்து நாட்டு மாட்டு பால் அப்படின்னாலே நீங்கள் நல்லா சிட்டிகளுக்கு போனீங்க அப்படின்னா 150 ரூபா 200 ரூபா. அதுவும் சுத்தமான பாலாக கிடைக்கிறது இல்லை. அந்த நாட்டு மாடு பால் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து எதனாலும் பாலுகளை மிக்ஸ் பண்ணி கொடுக்குறது. ஆனால் நம்ம அப்படி பண்ணுறது இல்லை. ஒரிஜினல் பாலை வந்து 70 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். இப்போ 70 ரூபாயில் வந்து 70 ரூபாயை வந்து நாட்டு மாட்டு பால் அப்படின்னா சந்தேகப்படுவாங்க. இப்போ நம்ம வந்து 50 ரூபாய்க்கு கூட கொடுத்து இந்த பண்ணையை வந்து ரன் பண்ணலாம். நம்மளுக்கு மெயின் பர்பஸ் வந்து சாணம். அந்த சாணத்தை வச்சு நம்ம இயற்கை வழி விவசாயம் அந்த மாதிரி தான் நம்மளுடைய இது பிளானு. அப்போ சரி இந்த மாதிரியான பால்களை வேஸ்ட்டாக போகிற பால்களை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி கொடுப்போம் அப்படின்னா அது கொஞ்சம் குறைச்சி கொடுத்தோம்னா அது பொருள் மேலே ஒரு சந்தேகத்தை இருக்கணும். அதனால தான் நம்ம 70 ரூபாய்க்கு பாலை கொடுத்து அதுலேயே வந்து 10% வந்து
விவசாயம் சம்மந்தமானது செலவழிக்கிறது. சரிங்கண்ணே. இப்போ ரொம்ப கிராமத்தில் இருக்கீங்க, ராமநாதபுரம் மாவட்டம்னா கொஞ்சம் வந்து இந்த மாடுகளை பற்றி தெரியாத மக்கள் தான் நிறைய பேர் அதிகமாக இருப்பாங்க. பாலை வந்து நீங்கள் எப்படி சந்தைப்படுத்துகிறீங்க, மக்கள்கிட்ட எப்படி இந்த பாலெல்லாம் கொண்டு போனீங்க? நம்ம இது என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நமக்கு கிடைக்கிற அந்த பால்களை வந்து எப்படின்னா, இந்த பாலை முழுவதுமாக அந்த பாலோட அருமையை தெரிஞ்சு நம்மகிட்ட வந்து கேட்குறவங்களுக்கு வந்து எப்படின்னா, வீட்லேயே இங்கே கறந்து வீட்லேயே ஒரு எவர் சில்வர் பூஜாவில் அடைச்சி நம்ம வீட்டில் போய் கொடுத்துருவோம். இதில் இடப்பட்டு வந்து நம்ம எந்த ஒரு இடைத்தரகளையும் வச்சுக்கிறதில்ல. தம்பிங்களே கறந்து அவங்களே போய் நேரடியாக வீட்டிலே கொடுத்துருவாங்க. அப்புறம் ஈவினிங்கில் போயிட்டு இன்னும் ஒரு கூஜாவில் பாலை கொடுத்துட்டு அந்த எம்டி கூஜா வந்து கலெக்ட் பண்ணிட்டு வந்துடுவாங்க. சரிண்ணே. உழவன் மதுரை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்ண்ணே. ரொம்ப நன்றிட்டேன் நம்ம பண்ணைக்கு வந்ததுக்கு, இந்த எங்களை பற்றின விவரங்களை வெளியிட்டதுக்கு.